கைஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேம் ப்ளே வீடியோ தான் கைஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்காரு, கேம் ப்ளே வீடியோ போடுங்க ப்ரோன்னு. அதுதான் நம்ம இப்போது கேம் ப்ளே வீடியோ போட போகிறோம் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க கைஸ். அதுக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி கைஸ் ஒரு சொல்ல ஆசைப்பட்றேன் கைஸ். அப்படின்னா நம்ம வந்து இந்த கில்டு ஆரம்பிச்சிருக்கோம் கைஸ். நம்ம இந்த யூடியூப் சேனலுக்காக யார் யார் சேர ஆசைப்படுறீங்களோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கில்டோட ஐடி சென்ட் பண்ணுறேங்க கைஸ். எல்லாம் வந்து சேர்ந்துக்கோங்க கைஸ். ஓகே கைஸ், வாங்க இந்த கேம் பிளேயை பார்க்கலாம். If you win the love, you can win the life. If you lose the love, you can win the world. Kill them with your success, bury them with your Remember them long nights, it was me and my dog. Now we taking them long flights, just me and my dog. Remember when nobody called to check on the nigga, now I'm really popping. When I hit the mall, I blow me a check on the bitches. Don't fuck with you haters, you talking best talk with your chest, little nigga. Check yourself out, put one in your chest, little nigga. They wanted to smoke, now they talk out they neck to a nigga. Gotta stay woke, they ain't catching me slipping. Never go broke down my way to riches. Used to dream about the way that. ஓகே கைஸ், இந்த கேம் பிளே பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட்டும் பண்ணிடுங்க கைஸ். அது கூட சப்ஸ்கிரைப் பட்டனும் இருக்கும், தட்டி விட்ருங்க கைஸ். ஓகே கைஸ், நாளைக்கு பார்க்கலாம்.